எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நான் பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ரெண்டு விஷயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ண வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு மனிதனா இருந்தாலும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு விஷயத்துல அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண வைக்கவே கூடாது. அப்படி காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிடும். ஒன்று ப்ரொஃபஷனல் லைஃப், அது அவங்க யார் இந்த சமூகத்துல அப்படின்னு, இந்த சமூகத்துல தான் யார் அப்படின்றது நிரூபிக்கிறதுக்காக அவங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு படிப்பு, பிடித்த மாதிரியான வேலை. இன்னொன்று அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் யார், அவங்களுக்கு ஒரு கற்பனை இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படி ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க அவங்க. ஸோ இது பர்சனல் லைஃப். இந்த ரெண்டு விஷயத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க. காம்ப்ரமைஸ் பண்ணவும் நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த ரெண்டு விஷயமும் அவங்க உயிர் இருக்கிறவர்களும் கூடயே டிராவல் பண்ணக்கூடிய விஷயங்கள். பிடிக்காத அவங்களால ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்கவே முடியாது. பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சு அவங்களுடைய ஆசைகள் என்னன்னு பார்த்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ரெண்டு விஷயத்திலையும் நீங்க கலந்து முடிவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் முக்கியமா பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகம். பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறீங்க, இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்களா முடிவு பண்ணிடுறீங்க. நம்மளுடைய பிள்ளைங்க என்ன படிக்கணும் அப்படின்ற நான் தான் முடிவு பண்ணணும், என் பிள்ளை யாரை கல்யாணம் பண்ணணுன்றது நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்களா முடிவு பண்றதுனால தான் பல குடும்பத்துல நிம்மதி இல்லாம குழப்பம் அதிகமாக வருவதற்கான காரணம். இந்த ரெண்டு விஷயத்தையும் பெற்றோர்கள் தான் முடிவு பண்ணியிருப்பாங்க. பிள்ளைங்களுடைய ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்காமையே முடிவு பண்ணியிருப்பாங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பிடிக்காத ஒரு ட்ரெஸ்ஸை கூட நம்ம போடவே முடியாது. பிடிக்காம ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது பிடிக்காத ஒரு விஷயத்த தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் நிம்மதியா அதுல எந்த குழப்பம் இல்லாம கொண்டு போறதுக்கு அப்படின்னா பிடிக்காத விஷயத்துல அவன் செய்யவே முடியாது. அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. பிடிச்சிருந்தால் மட்டுமே அந்த வாழ்க்கையில நிம்மதியா அந்த இதை அப்படியே செய்ய முடியும். இல்லை அப்படின்னா நிம்மதி இல்லாமல் தான் போகும் அப்படின்றத சொல்லி பெற்றோர்கள் இந்த ரெண்டு விஷயத்திலையும் ரொம்ப கவனமா டீல் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.